ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் டெலிவரி ஆகுது. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்சல் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் டெலிவரி ஆகுது. இந்த பார்சல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா PUBG 02 DGNET சிங்கிள் ஸ்லீவ் ஃபோர் PUBG ஃப்ரீ ஃபயர் இது ஃப்ரெண்ட்ஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பார்சல் வந்து பிரித்து பார்க்கமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வந்து இந்த பார்சல் வந்து கிடச்சிருக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் வந்து அசந்து தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏண்டா நான் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர்ந்து 10 ரூபா கொடுத்துருந்தாங்க. நான் 100 ரூபா கொடுத்தேன், நான் 10 ரூபா கொடுத்துட்டு போனாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கினேன் ப்ராடக்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கலாம், டைட்டாக போட்டிருக்காங்க. ஏன்டா கீழே விழுந்துருக்கூடாதுல்ல கஸ்டமருக்கு தான் கஸ்டமர் திட்டுவாங்கல்ல, என்ன ப்ராடக்ட் கொண்டு வந்துருக்கீங்க அதை டைட்டு கொடுத்துருக்கோங்க. நீங்களே பாருங்கள், இந்த இதில் வந்து ஆமாடியாங்களா அவ்வளோ இது காய் சார் சரியான டைட்டு காய். இப்போ இது வந்து சிக்க முடியலன்னா நீங்கள் இது வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் காய். நான் வந்து பிரிச்சுட்டேன் காய், நீங்கள் பார்க்கலாம் காய்ச்சி. எனக்கு வந்து நேற்று நாளைக்கு வரை இருக்குது காய்ச்சி. எனக்கு வந்து டெலிவரி இருக்குது, எனக்கு இன்றைக்கே பரவாயில்ல கொண்டு வந்துட்டாங்க. அதனால் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் ஃப்ளிப்கார்ட்லேயே ஷாப்பிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிரிச்சுட்டேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வெளியே எடுத்துடலாமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் தான், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வந்து க்ளவுஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட க்ளவுஸு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட க்ளவுஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட க்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்க்கலாம். இதுதான் என்னோட க்ளவுஸ். 2 வேணா 2 ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்கிறது இதாக பார்ப்போமா, உள்ளே ஒன்றுமே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் சும்மா வந்து கவர் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள். எனக்கு வந்து நாளைக்கு வர வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ப்ராடக்ட் டெலிவரி வந்து இன்றைக்கே பரவாயில்ல கொண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளிப்கார்ட் வந்து. இப்போ நீங்கள் அமேசானில் போட்டிங்கன்னா 1 வாரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு டெலிவரி வந்த. நீங்கள் அதெல்லாம் மறக்காமல் வந்து வெளியே ஷாப்பிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளிப்கார்ட்லேயே மறக்காம ஷாப்பிங் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஏதாவது டேமேஜ்னா வந்து உங்களுக்கு இது பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது டேமேஜ் ஆகாது. நீங்கள் பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அதோட ப்ராடக்ட் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் இது பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுனா வேறு எது கொண்டு வருவாங்க. இது வந்து பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இது ஆர்டர் வந்து நீங்களே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது நேம் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் நான் வந்து உங்களுக்கு தரேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணி. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 90 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து விலை 90 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்க்கலாம், வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஷாப்பியில் வந்து. நான் இப்போ வந்து 26ஆம் தேதி ஆர்டர் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து 1 தேதி கொண்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல, ஃப்ளிப்கார்ட் வந்து ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்குறோம். நீங்களா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இதே முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்க வீடியோ போட நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய்.